ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் whirlpool 6 சென்ஸ் வாஷிங் மிஷின். இது ஃப்ரண்ட் லோடு. இது பார்த்திங்கன்னா ட்ரம் ப்ராப்ளம் ஆகிருக்கு. இந்த ட்ரம் வந்து இங்கே சுற்றும்போது இங்கே பிடிக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ இங்கே இந்த கேப் வந்து மேலே இல்லை பாருங்கள். இது வந்து மேலே ட்ரம் ஏறிடுச்சா இல்லை பேரிங் பெண்ட் ஆகிடுச்சா இல்லை ட்ரம்மோட பேக் டெயில் அந்த இது பெண்ட் ஆகிடுச்சான்னு தெரியல. அது கழட்டினா தான் தெரியும். ஸோ ஃப்ரண்ட் பேனல் கழட்டியாச்சு. ஸோ மேலே இருந்த இதை ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஸ்டோன் கழட்டியாச்சு. ரெண்டு ஸ்டோன் கழட்டியாச்சு. இதோட ஃப்ரண்ட் பேனல் கழட்டியாச்சு. ஸோ இது என்ன ப்ராப்ளம்ன்றதை பார்க்கலாம்.